செகண்ட் வேவ் லாக்டவுனால் 100 நாள் வீட்டில் இருந்தது செம்ம போரிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் ஒரு ஹில் ரைடு நான் போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன், கொடைக்கானல் போகணும்னு முடிவு பண்ணேன். இந்த ட்ரிப்பில் எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். மான்சூன் டைமில் மழை விட்டு விட்டு லைட்டாக பேஞ்சிட்டு இருந்தனால த்ரூ அவுட் த ட்ரிப்பு இந்த கிளைமேட்டு ரொம்பவே ப்ளசண்ட்டாக ஃபீல் ஆச்சு. கொடைக்கானல் டாப்பை ரீச் பண்ணுறதுக்கு 14 ஹேர்பின் பெண்டை தாண்ட வேண்டியது இருக்கும். அந்த ஹேர்பின் பெண்டை தாண்டின உடனே கொடைக்கானலுக்கு ஒரு 7 கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த அழகான ஃபால்ஸ் சில்வர் கேஸ்கேட் ஃபால்ஸை நீங்கள் பார்க்கலாம். கோவிட் ரெஸ்ட்ரிக்ஷன் இங்கே இன்னும் முழுசாக முடியாதனால மோஸ்ட் ஆஃப் த டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாமே க்ளோஸில் தான் இருந்துச்சு. சிக்ஸ் ஹவர்ஸ் கண்டினியூஸ் ரைடுக்கு அப்புறம் நாங்கள் புக் பண்ண ரூமுக்கு போய் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆன்லைனில் நிறையா கூக்கல் வில்லேஜை பற்றி ட்ரிப்புக்கு முன்னாடியே பார்த்துருந்தேன். அதனால் அங்கே போகணும்னு ரொம்பவே க்யூரியஸாக இருந்துச்சு. கொடைக்கானல் டு கூக்கல் நடுவில் தான் பூம்பாரை அப்படின்னு ஒரு அழகான வில்லேஜ் இருக்குது. அங்கே தான் இந்த வியூ பாயிண்ட் இருக்குது. ஒரு 2 ஹவர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் நாங்கள் கூக்கல் லேக்குக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த லேக் ஒரு கம்ப்ளீட்லி மேன்மேடு லேக். அவங்க இந்த லேக்கை கமர்ஷியல் பர்பஸ்க்காக எதுக்குமே யூஸ் பண்ணுறதில்ல. இந்த லேக் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வாட்டர் எல்லாமே கல்டிவேஷனுக்காக பயன்படுத்துகிறதா அந்த ஊரில் இருந்த ஒருத்தர் என்கிட்ட சொன்னார். நான் கூக்கல் மெயினாக வந்ததுக்கு காரணம் அங்கே இருக்க ஒரு பெரிய ஃபால்ஸை ட்ரெக் பண்ணி போய் பார்த்து அங்கே குளிக்கணுன்றதுக்காக தான். அன்ஃபார்ச்சுனேட்டாக அன்றைக்கி நாங்கள் ஈவினிங் 4 மணிக்கு தான் கூக்கலுக்கு போய் ரீச் ஆனோம். ஈவினிங் டைம் அங்கே போகிறது ரொம்பவே டஃப்பாக இருக்குன்னு அங்கே இருக்க பெரியவர்கிட்ட சொன்னார். அப்புறம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து ஃபைன் சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எங்கே சொன்னாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த இடத்துக்கு எங்களால் போக முடியல. இன்னொரு சின்ன ஃபால்ஸ் இருக்குது, அதுக்கு 15 மினிட்ஸ் ட்ரெக் பண்ணி போனால் கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த பெரியவர் என்கிட்ட சொன்னார். அந்த ஃபால்ஸை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஒத்தையடி பாதையில் போயிட்டு இருக்கிறோம். இதான் அந்த ஃபால்ஸுக்கு போகிற வழி. இறுக்கி அணைச்சா இங்கே ரொம்ப பாருங்க, இவ்வளோதான் நேரவாக இருக்குது. இந்த இடத்துக்குள்ளே தான் அப்படியே பொறுமையாக நடந்து இந்த ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம். 300 அடின்னு இருக்கான், போய் பார்க்கலாம். நம்ம கைடு ஒரு 6 வயசு பையன் தான் நினைக்கிறேன், வேறு எத்தனைன்னு தெரில, கூப்பிட்டு போயிட்டுருக்கான். ஆல்ரெடி வந்து இருட்டாயிருச்சு. ஒரு 4 மணிக்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளைமேட் வந்து டல்லாகிடுச்சு. இதுக்கு மேலே நாங்கள் போய் பார்த்துட்டு வரதுக்கு 5-6 ஆயிரும். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு 35 கிலோமீட்டர்ஸ் போனால் தான் கொடைக்கானல் வரும். போகலாம். சரிடா தம்பி போடா.
வழி ரொம்பவே குறுகலாக இருந்துச்சு. அந்த ஃபால்ஸு 2 ஃபார்மிங் லேண்டை தாண்டி போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த ஃபார்மிங் லேண்டு ஓனர்ஸ் 20 to 30 rupees வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஃபைனலாக நாங்கள் அந்த ஃபார்மிங் லேண்ட் நடுவில் இருக்க ஒரு அழகான ஃபால்ஸ்க்கு வந்து சேர்ந்துட்டோம்.